Hey, hi, hello, welcome to our YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கருப்பு கொண்டக்கடலை சௌ போட்ட பொரிச்ச குழம்பு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் வடகம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நறுக்குன சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக வெங்காயம் வேகும். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இதில் 2 தக்காளி போட்டிருக்கேன். ஸோ அடுத்து தேவையான அளவு சாம்பார் பொடி, கறி மசால் பொடி, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறிக்கணும். நெக்ஸ்ட்டு சௌ கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன காய் இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் என்ன வேணால் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் கொண்டக்கடலை வேக வச்சுருக்கேன். ஸோ அதையும் அதில் போட்டு கலந்துக்கணும். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம் ஜாரில் போட்டு. ரொம்ப நிறையா தேங்காய் சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு கன்சிஸ்டன்சி திக்காக வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம், அதாவது ரொம்ப கம்மியாக ஊற்றணும் புளி தண்ணி. உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேங்காயுமே நீங்கள் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் உங்களுக்கு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ. ஸோ இது ரெண்டையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர்க்கோசரம். உடம்புக்குமே ரொம்ப நல்லது. விசில் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சௌ போட்டிருக்கோம் இல்லையா, அது வேகிறதுக்கோசரம். நீங்கள் நார்மலாக சௌ கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பொரிச்ச குழம்பு வச்சு கொடுக்கும் போது நல்லா காரமாக இருக்கும். ஸோ அப்போ எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க சௌவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக சௌ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொலஸ்ட்ராலை இது டிக்ரீஸ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக சௌ எடுத்துக்கலாம். அனிமிக் ப்ராப்ளம்ஸ்க்கு ரொம்பவே நல்லது சௌ. நல்லெண்ணெய் நீங்கள் உங்கள் ஃபுட்டில் டெய்லி சேர்த்துக்கும் போது உங்களுக்கு ஹேர் லாஸ் கம்மியாகும். அதே மாதிரி இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துருக்கோம். ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்க கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. ஸோ வெயிட் லாஸுக்கு இது ஹெல்ப் பண்ணும். கேன்சர்லேருந்து நம்மளுக்கு ப்ரிவென்ட் பண்ணும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். ஸோ ஃபைனலி பாருங்கள், நம்மளோட பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் வேணுமா? டப்ளின் டைரிஸ் @ ஐரிஷ் தமிழச்சி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.